Hi, welcome to Cook with Sri channel. Today நம்ம பார்க்க போற டிஷ் சிக்கன் டிக்காங்க. சரி வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ boneless சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது கூடவே 1 டேபிள்ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக 1/2 டேபிள்ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இல்லைன்னா கலர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 டேபிள்ஸ்பூன் எலுமிச்சை சாறு. இப்போ இது நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது 10 நிமிஷம் ஊறட்டும். சிக்கன் டிக்காக்கு செகண்ட் மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள்ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தயிரில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி கெட்டி தயிர் எடுத்துக்கிற ஒரு 3 டேபிள்ஸ்பூன். இது இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ செகண்ட் மேரினேஷன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு சிக்கன் மேரினேட் பண்ணி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இது ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் உப்பு பத்தலைன்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கியூப்ஸ் மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே குடமிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெயிட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இது 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூங்கில் ஸ்கீவர் எடுத்துக்கலாம். நான் இது தண்ணியில் நினச்சி வச்சுருக்கேன். எதனால் நம்ம தண்ணியில் நினச்சி வைக்கிறேன்னா குச்சி வந்து எரியாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த ஸ்கியூவரில் இப்போ நான் ஒரு ஆனியன் பீஸை இதில் கோத்துக்க போகிறேன். அடுத்து இப்போ குடமிளகாயை கோத்திக்கலாம். பார்த்து கவனமாக கோத்திக்கலாம். அடுத்து ஒரு சிக்கன் பீஸை கோத்திக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கோத்தி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நான் இந்த மாதிரி கோத்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு பேனோ இல்லைன்னா தவா எடுத்துக்கலாம். அதில் 1 டேபிள்ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தலையே சிக்கன் டிக்காவை இப்போ இதில் நம்ம வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வேக விடலாம். மூங்கில் ஸ்கியூவரை நம்ம தண்ணியில் நினச்சி தான் வந்து சிக்கன் அரேஞ்ச் பண்ணோம். ஸோ அதனால் இப்படி திருப்பி போடும்போது நம்ம கையை சுடாது, குச்சியும் எரியாது. பார்த்து பத்திரமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஆயிலோ இல்லைன்னா பட்டரோ அப்ளை பண்ணிக்கலாம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எல்லா சைடும் சிக்கன் டிக்காவை திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு சிக்கனை வேக வச்சிங்கன்னா வெளியே கருகிரும், உள்ளே வந்துட்டு வேகாது. பார்த்து கேர்ஃபுல்லாக பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். சிக்கன் டிக்கா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் டிக்கா ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.